ஹலோ காய்ஸ், பெட் லவர்ஸ் எல்லாருக்குமே வெல்கம் டு பெட்மா சேனல். இன்னைக்கு நம்ம பெட்ஸ் அப்டேட்ல எதை பற்றி பார்க்க போறோம்னா டாகோட ஹெட் சைஸ் எப்படி பெருசாகணுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்னைக்கு வீடியோவும் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபார்வர்ட் பண்ணி பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோவில் போகலாம். நம்ம சேனலில் வர வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடய ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் அவங்களும் நம்ம ஃபேமிலியில் ஒரு மெம்பர் ஆக முடியும். ஸோ அப்டேட் உள்ள போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு மிகப்பெரிய பெட் லவர். என்னோட நேம் ஹேமநாத். நம்ம சேனலில் பெட்ஸோட இன்ஃபோ ப்ளஸ் விலாக்ஸோ அப்டேட் ஆகும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் எனக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேசிக்காக டாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரீட்ஸுக்கும் ஒரு அப்பியரன்ஸ் இருக்கும். அதில் சில ப்ரீட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் ராஜபாளையம், சிப்பி பாறை, அந்த மாதிரி டாக்ஸுக்கெல்லாம் ரொம்பவே ஷார்ப்பாக வரும் ஃபேஸு. இதே டேஷவுண்டு அப்புறம் டாபர்மன் அவங்களுக்கும் ஷார்ப்பாக தான் வரும். இது இந்த சைடு வந்து எக்ஸாம்பிளுக்கு லேபர்டார், பிட்புல் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்டை நல்லா ஜெய்ஜானிட்டிக்காக ரவுண்டாக வரும். ஸோ இதுதான் 3 கேட்டகிரி. அந்த கேட்டகிரியில் இப்போ இன்றைக்கி வந்து லேபர்டார், பிட்புல், ராட்வீலர், பாக்ஸர் அந்த மாதிரி டாக்ஸுங்களுக்கெல்லாம் எப்படி மண்டை சைஸை பெருசாகிறது தான் இன்றைக்கி டாபிக். அந்த டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா 3 வெரைட்டிஸ் இருக்குது. அதில் நீங்கள் வந்து அவங்க ஜென்ரேஷனே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா அவங்க போகிற பப்பீஸ் எல்லாமே வந்து நல்லா ஜெய்ஜெனட்டிக்காக வரும். மண்டைங்கெல்லாம் பாடி சைஸை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். இது இன்னொரு கேட்டகிரிஸ் பப்பீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் பப்பீஸே ஒரு மாதிரி நார்மலான சைஸில் தான் பிறக்கும். அந்த மாதிரி டாக்ஸுக்கெல்லாம் எப்படி மண்டை சைஸ் பெருசாக போகிறதுன்ட்டு 2 ஸ்டெப்ஸ் இருக்குது. அதுக்கும் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து பீஃப் போன் நீங்கள் கடையில் போய் கேட்டாலே கொடுப்பாங்க. அது நீங்கள் பீஃப் கடையில் தான் போய் கேட்கணும். மாட்டு எலும்பு, அது மாட்டோட கால் எலும்புன்னு சொல்லுவாங்க. அது வந்து நல்லா பெருசாக வரும். அது கடிக்க இந்த இடம் பார்த்தீங்கன்னா டாக்ஸுக்கு இப்படி போவோம். கடிக்க அந்த இடம் போயிட்டோன்னு மண்டை நல்லா ஸ்ட்ராங்காக வர ஆரம்பிக்கும். அதுவும் இல்லாமல் அவங்க இப்போ ஒரு பப்பியாக இருந்தால் ஒரு 45 டேஸ்லலாம் கடிக்க ஆரம்பிச்சிடும். வீட்டில் இருக்க எல்லா பொருளும் கடிச்சிட்டே தான் இருக்கும். அப்போல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா சிவிங் டாய் மாதிரி நீங்கள் சிவிங் டாய் பெட் ஷாப்லேருந்து வாங்குவீங்க. இது வாங்கினா உங்களுக்கு வந்து மண்டையும் பெருசாகும், அது ப்ளஸ் பல்லும் மொக்கையான மாதிரி இருக்கும். அதால் நீங்கள் சின்ன பசங்க யாருனாச்சும் விளையாடும் போது தெரியாமல் பல்லு பட்டா கூட உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. அதுக்கு செகண்ட் ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெட் ஷாப்புக்கு போனால் ஸ்ட்ரைப்ஸ்னு ஒன்று விற்கும். அது நீட்டாக நல்லா நீட்டாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தரேன், அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். அது வந்து நீங்கள் மாட்டு எலும்பு உங்கள் சில பேர் வீட்டில் வந்து பீஃப்லாம் சேர்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வீட்டில் பிராமின்ஸ் வீட்டில் அந்த மாதிரி வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இது யூஸ் பண்ணலாம். பெட் ஃபுட்டில் பெட் ஷாப்லேயே கிடைக்கும். ஸ்ட்ரைப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அது வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இதே மாதிரி தான், ஆனால் குச்சி மாதிரி நீட்டாக இருக்கும். கடிக்க வந்து அதுக்கும் இந்த மாதிரி வாய் பெருசாகும். ஆனால் மண்டை பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசாக வரதுக்கு முடியாது. இதே ஒரு பீஃப் எலும்புனா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அது கடிக்க மண்டை பெருசாகும். இந்த ஸ்ட்ரைப்ஸ் பார்த்திங்கன்னா எவ்வளோ மண்டையெல்லாம் பெருசாகாது, பல்லு மொக்கையாக நிறைய சான்சஸ் இருக்குது. இதுதான் ஸ்டெப்ஸு. இந்த 2 ஸ்டெப்ஸும் ஒரு 1 மந்த் ஃபாலோ பண்ணாலே ஓகே. இப்போ ரைஸாக்கு நான் வந்து 1 வீக் முன்னாடி தான் கொடுக்க ஆரம்பித்தேன். பீஃப் தான் கொடுத்துருக்கேன். பீஃபோட எலும்பு தான் 1 வீக்லேயே நல்ல ஒரு ரிசல்ட்டு காமிச்சிது. இனிமேல் தான் அது ஒரு 2 மந்த்ஸ் அந்த மாதிரி கழிச்சு நல்லா ஜெய்ஜெனட்டிக்காக வரும்னு எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் ரைஸாவோட ஒரு வீடியோ போடுறேன். ஏற்கனவே நான் சொன்னேன்ல பீஃப் போன், அதை நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தால் அதோட பீஃப் போன் பார்த்திங்கன்னா ஒரு 30 to 40 rupees தான் இருக்கும். அது 2 போன் கொடுப்பாங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு அந்த ரத்தக்காரெல்லாம் இல்லாமல் ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணணும். ஏன்னா நாய்ங்களுக்கு வெறி பிடிச்சிடும். ரத்தம் ஒரு ட்ராப் பட்டால் கூட டாக்ஸுக்கு வெறி பிடிச்சிரும். அதால் நீங்கள் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வீட்டு வெளியே இல்லை உள்ளே வளர்க்குறதா எப்படி வேணால் கொடுங்க. அது நீங்கள் வந்து யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி இல்லை, ஒரு 1 வீக்கு 1-2 வீக் அப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாம் ஒரே போனை. அதை நீங்கள் கொஞ்சம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மண்ணிலலாம் பிறந்துச்சுன்னா ரொம்ப அழுக்காயிடும். அதை நீங்கள் வாஷ் பண்ணி உங்கள் டாக் கொடுங்க. இல்லைனா மண்ணோடு சாப்பிட்டுச்சுன்னா டிவார்மிங், அது வயிற்றுல பூச்சி அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். ஸோ வாஷ் பண்ணி கொடுங்க. இதை நீங்கள் ஸ்ட்ரைப்ஸ் வாங்குறதா இருந்தால் அது 190 to 200 அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். அது ஒரு பேக்கில் 5 தான் வரும். ஆனால் அது சீக்கிரமாக கடிச்சிடும் உங்கள் டாக்ஸு. அதால் நீங்கள் அதுக்கு ட்ரை பண்ணுறத விட பீஃப் போன் ட்ரை பண்ணால் நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 1 மந்த் தான், தினமும் கொடுங்க. தினமும் அது கடிச்சிட்டே தான் இருக்கும். அது பிடிக்காம, அந்த டேஸ்ட் பிடிக்காமலாம் போகாது. ஏன்னா நான்வெஜ்னாலே கடிச்சிட்டே தான் இருக்கும். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஸ்மால் டியூரேஷனில் உங்கள் டாகோட எக்ஸசைஸை பெருசாக ஆகணும்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த அப்டேட்டை நான் இதோட எண்ட் பண்ணுறேன். இந்த அப்டேட் ரொம்ப ஸ்மாலாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த மெத்தட்லாம் யூஸ் பண்ணால் உங்கள் டாக்ஸை
டாக்ஸோட ஹெட் சைஸ் ரொம்பவே பெருசாகும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐக்கனை டச் பண்ணுறங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் கண்டினியூஸாக உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இதோட இந்த அப்டேட்டை நான் இன் பண்ணுறேன். பாய். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்றங்க. கூட இருக்க பெல் ஐகானை டச் பண்றங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும்.